இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வீடியோ வந்து காமிக்க போகிறேன். நம்மள்ட்ட வந்து ஆல்ரெடி இருந்தது வந்து கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜ் ஒன்று, அது வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் இது வந்து ட்ரிபிள் டோர் ஒயில்ஃபுல் ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்கியிருக்கோம். இப்போ தான் வாங்கினதுனால இதுவும் அவ்வளோதான் வைக்கல நாங்கள். இது வந்து கேக் இருக்குதுல, இதில் வந்து ஐஸ் க்யூப் போட்டு வச்சுருக்கோம். வேறு எதுவும் ஃப்ரீசரில் வைக்கலை. இதில் கொஞ்சம் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வீட்டில் காய்ச்ச லெமன் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பெரிய நெல்லிக்காய், இது ரோஸ் மில்க் எசன்ஸு, மாதுளம்பழம். இவ்வளோ தான் இருக்குது ஃப்ரிட்ஜில். இப்போ வேறு இதில் வந்து முருங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, தக்காளி, இதுலேயும் கொஞ்சம் லெமன் இருக்குது. இவ்வளோ தான் ஃப்ரிட்ஜோட ஃபுல் வியூ. இதை பற்றி எக்ஸ்ட்ரா ஏதாவது